என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா. என் மனைவி தான். என் மனைவினா எனக்கு உயிர். எனக்குன்னு எதனா ஒன்றுனா துடிப்பா.